நீங்கள் தொடருங்கள். நீங்கள் யாரும் சொல்லாத ஒன்றைத்தான் சொல்ல வேண்டும் என ஆசைப்பட்டேன். நீங்கள் யாரும் சொல்லாத ஒன்றைத்தான் சொல்ல வேண்டும் என ஆசைப்பட்டேன். நீங்கள் யாரும் கேட்காத ஒன்றைத்தான் கேட்க வேண்டும் என விருப்பப்பட்டேன். நீங்கள் யாரும் நினைக்காத ஒன்றைத்தான் நினைக்க வேண்டும் என ஆர்வப்பட்டேன். நீங்கள் யாரும் செய்யாத ஒன்றைத்தான் செய்ய வேண்டுமென பெற்றுக்கொண்டேன். நீங்கள் யாரும் எழுதாத ஒன்றைத்தான் எழுதி தீர்க்கவென ஆவல்பட்டேன். நீங்கள் யாரும் எழுதாத ஒன்றைத்தான் எழுதி தீர்க்கவென ஆவல்பட்டேன். ஆனால் கடைசியாய் நீங்கள் யாருமே கதைக்காமல், பேசாமல், நினைக்காமல், கேட்காமல் வாழ்கின்ற வாழ்வதைத் தொடங்கினேன். என் நினைவுக்கு தெரிந்தவரை நீங்கள் சொன்னதைத்தானே சொன்னேன். என் நினைவுக்கு தெரிந்தவரை நீங்கள் சொன்னதைத்தானே சொன்னேன். நீங்கள் கேட்டதைத்தானே கேட்டேன். நீங்கள் நினைத்ததைத்தானே கதைத்தேன். நீங்கள் எனக்கு செய்ததைத்தானே திருப்பிச் செய்தேன். நீங்கள் எனக்கு செய்ததைத்தானே நான் திருப்பிச் செய்தேன். இடையிலே என்ன தவறதைக் கண்டீர். அதற்காய் எனக்கு என் தண்டனை தந்தீர். அதைத்தான் என்னால் தாங்க முடியவில்லை. இதற்காகவா தீர்ப்பிட்டீர்கள்? அதற்காகவா வெறுத்தீர்கள்? அதற்காகவா ஒதுங்கினீர்கள்? இதற்காகவா ஒதுக்கினீர்கள்? விடையற்ற கேள்விகள் மட்டுமே என்னை தொடர. உங்கள் முகத்தின் பெயரும் அகத்தின் அழகும் உறவதில் சேருதா, நட்பெனச் சொல்லுதா என்ற குழப்பத்தில் தான் காலம் போகுது. உங்கள் முகத்தின் பெயரும் அகத்தின் அழகும் உறவதில் சேருதா, நட்பெனச் சொல்லுதா என்ற குழப்பத்தில் தான் என் காலம் போகுது. இருந்தாலும் அவற்றை நினைத்து கவலைப்படவில்லை. கவலைகளை கடக்க கவலைப்பட்டால் ஏது பயன்? அதனால் என் நிமிடங்களை தின்னும் உங்கள் நினைவுகளை வேகமாகவே மறந்துவிட்டால் எவ்வளவு சிறப்பாயிருக்கும் என சிந்திக்கத் தொடங்கினேன். நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும். இங்கே நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் பொருத்தப்பாடுகள் எல்லாம் உங்களுக்கானவை என்றும், கண்டுபிடிக்கப்படும் தவறுகள் மட்டும் எனக்கானவை என்றும் சொல்லிக்கொள்ளும் உங்களிடமிருந்து விடுபடவே விரும்புகின்றேன். இங்கே நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் உங்கள் பொருத்தப்பாடுகள் எல்லாம் உங்களுக்கானவை என்றும், கண்டுபிடிக்கப்படும் தவறுகள் மட்டும் எனக்காவை என்றும் சொல்லிக்கொள்ளும் உங்களிடமிருந்து விடுபடவே விரும்புகிறேன். நீங்கள் சொல்ல துணியாத பொருத்தப்பாடுகளே இப்போது என்னை செழுமையாக்குகிறது. நீங்கள் சொல்ல துணியாத அந்த பொருத்தப்பாடுகளே இப்போது என்னை செழுமையாக்குகிறது. அதனால்தான் நீங்கள் கதைக்காமல், பேசாமல், நினைக்காமல், கேட்காமல் வாழ்கின்ற வாழ்வதை தொடர்கிறேன். தவறெனச் சொன்னாலும், வழி மாறியதாய் திட்டினாலும் வருத்தப்படப் போவதில்லை. இதற்காய் நீங்கள் என்னை தவறெனச் சொன்னாலும், வழி மாறியதாய் திட்டினாலும் நான் வருத்தப்படப் போவதில்லை. கதைக்கக்கூட நேரமில்லாத உங்களிடம் என் நினைவுகள் மட்டும் இருக்குமோ என எங்கும் மனதுக்கு இன்னுமே தெரியவில்லை. பாதியிலே வந்து பாதையிலே போன உங்களை மறந்து தொலைக்க. பாவம், அது மட்டும் குழப்பத்தில் தான் இன்னும் இருக்குது. பாவம், அந்த மனது, அது மட்டும்தான் குழப்பத்தில் இன்னும் இருக்குது. பேராசை பிடித்த அந்த கடவுளுக்கும் இன்னும் என் மீதான ஆசை அது தீர்ந்ததாய் தெரியவில்லை. இல்லாது விட்டால் நான் நினைத்ததையும் எனக்கு பிடித்ததையும் காணல் நீராகவே காட்டி காட்டி ஏமாற்றி பார்க்கவென்றே பந்தயம் கட்டியிருப்பாரா? அந்த பேராசை பிடித்த கடவுளுக்கும் இன்னும் என் மீதான ஆசை அது தீர்ந்ததாய் தெரியவில்லை. இல்லாது விட்டால் நான் நினைத்ததையும் எனக்கு பிடித்ததையும் காணல் நீராகவே காட்டி காட்டி ஏமாற்றி பார்க்கவென்றே என்னோடு பந்தயம் கட்டியிருப்பாரா? இறுதியாய் ஒன்று, இறுதியாய் ஒன்று, ஆத்மார்த்தமாய் நீங்கள் சொன்னதையும் கேட்டதையும் நினைத்ததையும் கதைத்ததையும் நிறைந்த மனதோடு தொடருங்கள்.
அட ஆத்மாத்மமாய் நீங்கள் சொன்னதையும் கேட்டதையும் நினைத்ததையும் கதைத்ததையும் நிறைந்த மனதோடு தொடருங்கள். அதற்கு தடையாய் எப்போதும் இருக்கப் போவதில்லை. அதனால் எப்போதும் போலவே தெரியாமல் செய்யுங்கள். அதனால் எப்போதும் போலவே எனக்கு தெரியாமல் செய்யுங்கள். முழுமையாய் இங்கே அழியவே இல்லை அந்த அறியாமை இருள். முழுமையாய் இங்கே என்னிடம் இன்னும் அழியவே இல்லை அந்த அறியாமை. அதனால் வளமை போலவே இந்த முறையும் முதுகில் வேண்டாம். அதனால் வளமை போலவே இந்த முறையும் முதுகில் வேண்டாம். தொடருங்கள். நன்றி.